ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 90s கிட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஃபேவரட்டான ஒரு சாப்பாடுன்னா அது கூட்டாஞ்சோறு தாங்க. அந்த கூட்டாஞ்சோறு வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த சாப்பாடை வந்து இன்றைக்கி வந்துட்டு செய்யலாம், வீடியோ வந்துட்டு போடணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். சரி, இன்னும் இன்றைக்கி செஞ்சு போட்டுட்டேன். எனக்கு ரொம்ப வந்துட்டு இது பிடிக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவையல் வச்சுருந்தேன், அப்புறம் வந்து அப்பளம், அப்புறம் ஊறுகாய். இதுக்கு வந்து எல்லா காய்கறியுமே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா, முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, அப்புறம் அரிசி பருப்பு ஊற வச்சுருந்தேன், சின்ன வெங்காயம், தக்காளி, இவ்வளோ தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து சாம்பார் சாதம் அப்படின்னு சொல்கிறது வந்து இப்போ ஹோட்டல்லலாம் போய் கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கொல கொலன்னு இருக்கும். ஆனால் இந்த கூட்டாஞ்சோறு வந்துட்டு கொல கொலப்பாக இருக்காதுங்க. காய்கறி எல்லாமே பார்த்திங்கன்னா அப்படியே எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அதுதான் எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா கூட்டமாக எல்லோரும் ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்து சட்டியில் வச்சு செய்வோம். அந்த சாப்பாடை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த ஒரு காயுமே பார்த்திங்கன்னா குழஞ்சி போயிருக்காது, எடுத்து சாப்பிட சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி செய்யணும்னு நினச்சேன், செஞ்சுட்டேன். காய்கறி பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி வந்ததுக்கப்புறமா அரிசி பருப்பை வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து வேகட்டும். எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து சாம்பார் சாப்பாடு வந்து செய்வோம். இப்போ இது நல்லா வேகட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து சாம்பார் பொடி தான் சேர்க்கணும்னு நினச்சேன், அது இல்லை. அதனால் கொஞ்சமாக வந்துட்டு வரமிளகாய் பொடியும் மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு கால்வாசி வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது வந்து இப்படி தாங்க இருக்கும். கொல கொலப்பாக இருந்தால் அதோட டேஸ்ட்டு வேறு மாதிரி ஆயிரும், பிசிப்பேலாவாயிரும். நம்ம வந்து குக்கர்லலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ஆயிரும். இது இப்படி தான் இருக்கணும், இதான் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தாளிச்சிக்கலாம். நான் வந்து கடுகு உளுத்த பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து 2 வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, தாளிச்சிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நான் புளி கூட சேர்க்கலை, ஏன்னா எனக்கு டேஸ்ட்டு இதே மாதிரி தான் வேணும்னு நினச்சேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு இதுக்கு வந்து எள்ளு துவையல், கொள்ளு துவையல், இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். புளி வச்சு அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா. நான் வந்து தேங்காய் துவையலும் மாங்காய் ஊறுகாவும் வச்சுருந்தேன், அப்பளமும் வச்சுருக்கிறேன். இதான் சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். பாய்.